காய்ஸ் நம்ம ஆரியில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்டில் ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து பிச்சுக்கிச்சு. ஸோ பக்கத்தில் எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்துருந்தோம். ஸோ பக்கத்தில் எங்கேயுமே இதை சர்வீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தாண்டி தான் சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ இந்த வண்டி நம்மளால் தள்ளிட்டும் போக முடியாது, டோ பண்ண முடியாது. அதனால் நான் ஒரு சின்ன ட்ரிக்கு மட்டும் கண்டுபிடிச்சிருந்தேன். எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆக்சிலேட்டர் ஒயரை பிடிங்கிட்டு இந்த கீழே நம்ம நாப் மாதிரி இருக்கும், இதில் அந்த ஆக்சிலேட்டர் ஒயரை கட்டிட்டு இந்த மாதிரி நம்ம ரேஸ் கொடுக்குறதுல இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம எப்படி ரேஸ் திருவுறோமோ அந்த மாதிரி இந்த ஒயரை வந்து இழுத்துட்டு போனோம் இல்லையா. லைக் குருவி படத்தில் விஜயன் எப்படி பண்ணவரோ அதே மாதிரி பண்ணிட்டு தான் இப்போ நம்ம போக போகிறோம். நீங்களே பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் யாருனா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, இது ரொம்ப டேஞ்சர். எங்களுக்கு வேறு வழியில்ன்றதான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இப்படி தான் அந்த ஒயர் ஆக்சிலேட்டர் பிடிங்கிட்டு இருக்குது. ஸோ அதை எடுத்து இந்த நாபில் கட்டியிருக்கோம். ஸோ நாபில் கட்டிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம வண்டியை இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா சாவி ஆன் பண்ணல. ஸோ வண்டி இப்போ ஆன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் ஆக்சிலேட்டர் ஒயர் இது பாருங்கள், வருதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வச்சு நம்ம இப்போது 10 கிலோமீட்டர் தாண்டி போக போகிறோம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, நாங்கள் வேறு வழியில் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். காய்ஸ் பார்த்துருங்க, இப்போ பாருங்கள் வண்டி நம்ம ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ ஆக்சிலேட்டர் ஒயர் பாருங்கள் இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருக்கணும். கை நல்லா புஷ் பண்ணி மடக்கி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டியை ட்ரைவ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் ஒயரே கையில் பிடிச்சி ஓட்டு போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்றும் ஹெவியாலாம் இல்லைங்க. நான் ஓட்டும் போது ஃபீல் எப்படி இருக்குன்னா நார்மலாக ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. என்ன இருந்தாலும் நம்ம கை மடக்கி ஓட்டுறதால கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கை பெயினாக இருக்க மாதிரி தெரியுது. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போனோம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். பாருங்கள், இது ஆக்சுவலாக இது என்ன இடம்னு பார்த்துட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து தியாகதுரத்துலேருந்து கள்ளக்குறிச்சி போயிட்டுருக்கோம். ஸோ அந்த ஹைவே தான் அது. சென்னை டு சேலம் நேஷனல் ஹைவேயில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கீழே இழுத்து வச்சுட்டு பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டைம் ஒரு 11 o'clock மேலே இருக்கும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வெயிலும் வர நம்ம நேரம் நல்ல அதிகமான வெயில் இல்லாதால நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிகிட்டு போயிருக்கலாம். இந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாகவே விவசாய நிலம் தாங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா சைடும் ஃபுல்லாக விவசாய நிலம் தான். சில்லுன்னு காத்திருக்கு. நம்ம ஆக்சிலேட்டர் வண்டி ஒயரு பிச்சிருந்தாலும் நமக்கு அந்த ஒரு ஃபீல் கொடுக்காதால ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ பி கேர்ஃபுல். அந்த ஒன் திங், உங்கள் கையில் ஆக்சிலேட்டர் ஒயர் இருக்கிறதால நீங்கள் ரொம்பவே பார்த்து கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டிகிட்டு போகணும் எல்லா சைடுலையும். ஏன்னா நீங்கள் பேலன்ஸ் பண்ணும்போது கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஆரி வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெவி வெயிட்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வெயிட்டை வந்து ஒன் ஹேண்டில் தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணுன்றதால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வண்டியை ஃபுல் கண்ட்ரோலில் வச்சு ஓட்டணும். திடீர்னு புதுசாக வண்டி இந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் வராது. ஸோ அதனால் பி கேர்ஃபுல், ரொம்பவே சேஃப்டியாக ஓட்டுங்க. சேஃப்டின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஃப் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஓட்டிகிட்டு போய் பாருங்கள். நல்ல பிளேஸ் ஆக்சுவலாக இது. சேலம் ஹைவேன்றதால உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் பக்கத்தில் நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம போயிட்டுருக்கணும். பாருங்கள், வண்டி நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிக்னல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மோஸ்ட்டாக காரில் எவ்வளோ வேகமாக வரவங்களாம் அந்த இடத்துல ஸ்லோ பண்ணிவாங்க. ஏன்னா கட் பண்ணி ஆளுங்க போகாமல் வருவாங்க. மேஜர் ஆஃப் த ஆக்சிடென்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் அதிகமாக வரும். ஸோ அங்கே பாருங்கள் ரெட் ஜோன்லாம் அலர்ட் போட்டிருப்பாங்க. ஏன்னா 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நீங்கள் வரணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே பாருங்கள் டோல்கேட் வந்துருச்சு. இந்த டோல்கேட்டாக பார்த்துட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி டோல்கேட் சொல்லுவாங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டாக மாற்றிட்டாங்கன்றதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட டோல்கேட் அதுதான். ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வண்டி இப்போ நான் ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து பிடிங்கிட்டு இருக்கிறதால இவ்வளோ சேஃபாக ஓட்டி போயிட்டுருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அங்கே ஒரு கடை வந்திருக்கு பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட். அது இப்படி நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி கடையும் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ புல் பண்ணிகிட்ருக்காங்க. இது கடை நல்லா போச்சுன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த கடை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே க்ரீனிச்சாக தாங்க இருக்கும். இந்த சைடு இந்த ஹைவே பக்கம் வந்துட்டுனாலே சூப்பராக இருக்கும். அதுவும் இன்றைக்கி கிளைமேட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு ஒரு எந்த ஒரு ஃபீல் இல்லாமல் நீட்டாக போயிட்டுருக்கோம். காய்ஸ் இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிலேட்டர் பிடிச்சிக்கிட்டே நம்ம ஓடிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த ஆட்டோமொபைல்ஸ் கடையில் தான் இப்போ நம்ம இந்த ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து வாங்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ஆக்சிலேட்டர் ஒயரை வாங்கிட்டு பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா சண்டேன்றதால எங்கேயுமே ஓப்பனில் கிடையாது மெக்கானிக் ஷெட்டு. ஸோ அதுவும் கேட்டிருக்கோம் பக்கத்தில். ஸோ வாங்க இந்த கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து பார்ப்போம். ஸோ இதுதான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பாய் வாங்கிட்டே வந்துட்டார். இதுதான் அந்த ஆக்சிலேட்டருடைய ஒயர் செக் பாருங்க இங்கே. ஸோ இங்கே வாங்கியாச்சு. ஸோ
ஸோ இதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு மெக்கானிக் ஷெட் விட்டு மாற்றுறது மட்டும்தான். ஸோ இந்த ரைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்காகவே இருந்தது அந்த ஆக்சிடென்ட் ஒயர் பிடிச்சிட்டு வரும்போது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் அதிகம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கட்டாயம் இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு வேறு வழியில் தான் ட்ரை பண்ணி வந்திருக்கோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டுமா ட்ரை பண்ணுங்கள், மற்றபடி ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்தது. ஸோ இதை வாங்கி வச்சு இதுக்கப்புறம் மெக்கானிக் ஷெட்டில் போய்ட்டு இதை மாற்றிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டோம். ஸோ இது கள்ளக்குறிச்சியில் வந்து இது ஒன் ஆஃப் த ஸ்ட்ரீட். இது இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸாக எல்லாமே கிடைக்கும் போல். ஸோ அது எல்லாமே கிடைக்கிறாங்க. நாம் எதிர்பார்த்த மெக்கானிக் மட்டும் கிடைக்கவே இல்லை. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் இருக்குன்னாங்க. ஸோ மச்சாக தான் தெரியும் எல்லாமே. போயிட்டுருக்கோம், வாங்க போவோம் பாருங்கள். ஆக்சுவலாக ஒன் ஆஃப் த திங்க் என்ன பார்த்தீங்கன்னா இது மகாலட்சுமி தேட்டர்னு சொல்லுவாங்க. கள்ளக்குறிச்சியில் கொஞ்சம் ஃபேமஸான தேட்டரில் இதுவும் ஒன்று. எந்த ஒரு நியூ மூவி வந்தாலும் இங்கே ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ போயிட்டுருக்கோம் பாருங்கள். நல்லாயிருக்கு, ஒரு வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. அதுவும் மெக்கானிக் ஷெட் ஒன்று பார்த்துட்டோம். ஸோ இவங்களை கேட்டு போவாங்க. ஆனால் ஆரியோட இது மாற்றுவீங்களா? ஆக்சிலேட்டர் மாற்றி கொடுப்பீங்களா? ஆக்சிலேட்டர் ஒயர் மட்டும் மாற்றி கொடுப்பீங்க. ஓகே. ஸோ மாத்திரன்ட்டாங்க. எவ்வளோண்ணா ஆகும்? என்னண்ணா? இல்லை கேபிள் நான் வச்சுருக்கேன். கேபிள் வாங்கிட்டு வந்துட்டேன் இப்போ ஆட்டோமொபைல் இருக்காங்கண்ணா. எவ்வளோண்ணா ஆகும்? டேங்கில் கட்டணுமா அதுக்கு? அப்படியா? ₹150 வந்துடுறா. ₹150 தானே? மாத்திரம் சேர்த்து அவ்வளோ வரும். சரி ஓகே. இப்போ மாற்றி மட்டும் கொடுத்துருங்கண்ணா. டைம் ஆகுங்களா இல்லை ஒன்றே பண்ணிக்கலாம்ல? சரி தேங்க்யூ ஸோ மச்ண்ணா. காய்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்துவிட்டோம். ஸோ அண்ணா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டாரு. ₹150 தான் ஆகுமா சேஞ்ச் பண்ணுறதுக்கு. பரவாயில்ல. ஆக்சுவலாக அதோட காசு 150, சேஞ்ச் பண்ண 150, 300 வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ பண்ணி கொடுப்பாங்க போகலாம். காய்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இப்போ இங்கே BS6 மாடல் கொடுத்துட்டாங்க. நம்ம ஆரி பார்த்திங்கன்னா BS4 மாடல் தானா, ஓல்டு வேர்ஷன் தான். ஸோ மாற்றி கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஆட்டோமொபைல்ஸ் கடையிலே மாற்றி கொடுத்துட்டாங்க. நல்ல வேலை நம்ம ரொம்ப தூரம் போகலை. அவங்க மெக்கானிக் ஷாப் அவரே ஒரு வண்டி கொடுத்துட்டுன்றதால பிரச்சனை இல்லைங்க. டக்குன்னு போய் டக்குன்னு வந்துடலாம் போல். ஸோ வாங்க சேஞ்ச் பண்ணி மட்டும் கேட்டு பார்த்துட்டு வருவோம். இந்த கடையில் இல்லைன்ட்டாங்கன்னா அவ்வளோதாங்க, வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நியர்பையில் போயிட்டுருக்கோம். ஸோ பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன். வரும்போது ஓகே இதாங்க கடை. ஸோ வாங்க சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவோம். இருக்குல்ல இது எவ்வளோப்பா? இது 280. எம்ஆர்பி ரேட்டு கொடுப்பீங்களா? எப்போ எம்ஆர்பியோட கம்மியாக தான் தருவீங்க? ஓகே ஜி. சரி ஆல்ரெடி நாங்கள் 150 கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? 140 கொடுத்துருக்கோம். இப்போ எவ்வளோ கொடுக்கணும்? திருப்பி 140 கொடுக்கணும். ஓகே இந்தாங்க. இங்கே ஆக்சுவலாக வண்டின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி சென்னை போகலாம் தான் வண்டி எடுத்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஒயர் பிச்சிருச்சு. மழை வர மாதிரி வேறு இருக்குது. மேபி இன்றைக்கி போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வாங்க போவோம். மெக்கானிக் ஷெட்டை பாருங்கள், நம்ம முடி தான் பிரிச்சுட்டு இருக்காங்க. வாங்க பாருங்கள், பயங்கரமாக பிரிச்சுட்டு இருக்காங்க. போன உடனே மாற்றிடுவாங்க போல. அங்கே பாருங்கள், டேங்க்லாம் கழட்டி பயங்கரமாக வச்சுக்கிறாங்க. ஸோ வந்தாச்சு. அண்ணா ஒயர் வாங்கிட்டோண்ணா. ஆனால் அந்த ஒயர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணுங்க. இதாக கொடுத்தாங்க, ஓகே தானே? செக் பண்ணி பாருங்கள். அவங்க செக் பண்ணி தானே கொடுத்தாங்க? ஆமாம் செக் பண்ணி தான் கொடுத்தாங்க. மெக்கானிக் உங்களுக்கு தெரியும்ல ஒருவோட. ஓகே தானே? இது 380 இது? சரி சாரி 280. ஓல்டு மாடலுக்கு ரேட்டு அதிகமாக இருக்குது, நியூ மாடல் கம்மியாக இருக்குது. ஓகே அதுக்குள்ளே கழட்டி வச்சிட்டிங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். பரவாயில்ல, அந்த லைட் மட்டும் செக் பண்ணிவிடுங்கண்ணா. பரவாயில்ல, ரேட்டு ரீசனபுளாக தான் இருக்குது. எல்லாமே பக்கத்தில் தான் டக்கு வேலை முடியுது. பார்த்துட்டிங்கன்னா மழை வரப்போகுது போல். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஹெவியாக ட்ரைன் வந்துடும் போல். ஸோ அதுக்குள்ளே முடிஞ்சிச்சுன்னா டக்குன்னு வீட்டுக்கே நம்ம போயிடலாம். இங்கே பாருங்கள், இங்கே இருந்தால் மாற்றிட்டுருக்காங்க. ஸோ ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து மாற்றுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் போல். டேங்க்லாம் கழட்டிட்டு தான் மாட்டணும் போல். ஸோ மழை வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக மழையே வந்துருச்சு. பார்ப்போம், நம்ம மழையில் நனைஞ்சிட்டு போகிறோமா நினைக்க போகிறோன்னா பார்ப்போம். ஸோ பாருங்கள் கைஸ், பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் வந்து மாற்றியாச்சு. ஆக்சிலேட்டர் அந்த வாங்குறதுக்கு 280. ஸோ மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா 150. இந்த முன்னாடி நம்ம ஒரு பல்ப் கொஞ்சம் மாற்றணும். அதுலேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஓவராலே 220 தான் வாங்கினாங்க. குட் ப்ரைஸு, நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டாப்பே ஆகிடுச்சு. வாங்கி இப்போ ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஸோ வண்டி இப்போ ஆன் பண்ணியாச்சு. பாருங்கள் வருதுங்களா? ஸோ சூப்பராக பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆக்சிலேட்டர் வந்து ஈஸியாக மாற்றி கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு 1 ஹவருக்குள்ளாரையும் மாற்றி கொடுத்துட்டாங்க. நல்லா பக்காவாக இருந்தது. வாங்க இப்போ நம்ம வண்டி ஒரு ரேஸ் பண்ணி காட்டலாம். ஸோ பாருங்கள் இப்போது